தோல்வியை கையாளுவது எளிது, வெற்றியை கையாள கற்றுக்கொள். வெற்றியால் தலைகணம் கொண்டு வாழ்ந்தவர்களும் இல்லை, தோல்வியை எண்ணி எண்ணி வெம்பி கண்ணீர் சிந்தி மீண்டவர்களும் இல்லை. கோழிகளின் கூட்டத்தில் வாழும் கழுகு குஞ்சு தன்னால் பறக்க முடியாது என்று நினைப்பது போல நீயும் இருந்து விடாதே. உன் மனதில் உன்னை கழுகாய் நினைத்துக்கொள். கழுகை போன்ற கூறிய பார்வையால் நீ இந்த உலகை உற்றுப்பார். உனது வெற்றியின் இலக்கு உனக்கு தென்படும். நீ துவண்டு கிடக்கும் இடத்திலிருந்து உனது சிறகுகளை விரித்து வானில் மேலே எழும்பு. உனது நடை எப்போதும் ஒரு சிங்கத்தை போன்றிருக்க வேண்டும். தன்னெதிரே வரும் தோல்வி பயம் யானை போன்று பெரியதாயிருந்தாலும் அதனை எதிர்த்து அதன் மீது பாய தயாராயிரு. தன் வாழ்க்கையில் தோல்வியை அடையாதவன் எதையுமே முயற்சி செய்யாதவன். நீ முயற்சியால் நிரம்பி 5 ஆண்டுகளுக்கு பின் மூங்கிலாய் வளர்ந்தவன் இன்று மூங்கிலாயிருக்கும் நீ உன்னை ஒரு புல்லாங்குழலாய் மாற்றிக்கொள். புல்லாங்குழலில் ஊதப்படும் காற்று எப்படி ஒரு அழகான இசையாய் மாறி இந்த உலக மனங்களை உற்சாகப்படுத்துகிறதோ அதுபோல நீயும் ஒரு நாள் உன் வெற்றியால் பல நல்லது செய்ய பிறந்தவன் என்று நம்பு. தன்னம்பிக்கையற்றவன் கண்கள் இருந்தாலும் சைக்கிள் கூட ஓட்ட முடியாது. நம்பிக்கையுள்ளவனால் கண்கள் இல்லாமலும் விமானம் கூட ஓட்ட முடியும். தோல்வியிடம் ஒருபோதும் உன் நம்பிக்கையை அடமானம் வைத்து விடாதே. தோல்வியை எப்போதும் கையாள கற்றுக்கொள். தோல்வி உன்னை கையாளுவதை ஒருபோதும் அனுமதிக்காதே. தோல்வி உன் தோன்றி தோற்றுவிடுவாய் என்று உறக்கச் சொல்லும் பொழுது உன் தன்னம்பிக்கை என்னும் கால்களால் அதன் மார்பில் பலமாக உதைத்து அதை சுக்குநூறாக உடைத்துவிடு. நான் உன்னை நம்புகிறேன், நீ தோற்க பிறந்தவன் இல்லை என்று. நீயும் நம்பும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நீ வெற்றியை கையாளுவது எளிதென்று நினைக்கலாம், ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. வெற்றி பெற்றவன் தன் வெற்றியை நிலைநாட்டிக்கொள்ள மீண்டும் மீண்டும் போராட வேண்டும். சில நேரங்களில் நமது வெற்றி நமக்கு தலைகணத்தையும் அலட்சியத்தையும் தரக்கூடும். நீ வெற்றியாளன் என்ற தலைகணத்தில் உன் எதிரியை குறைத்து எதை ஓட்டு விடாதே. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வசித்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் காட்டில் வாழும் விலங்குகள் ஒன்று தனக்கு இரையாக வேண்டும் என்று கட்டளையிடுகிறது. அவ்வாறே எல்லா விலங்குகளும் செய்து வருகின்றன. ஒரு நாள் ஒரு முயல் அதற்கு உணவாகச் செல்ல வேண்டும். அது சிங்கத்தை ஏமாற்றி அந்த சிங்கத்தின் உருவத்தையே அதற்கு காட்டி அதை கிணற்றில் தள்ளி கொன்ற கதை அனைவரும் அறிந்ததே. எனவே உனது ஒவ்வொரு எதிரியும் உனது புதிய சவாலாக நினைத்துக்கொள். உன் எதிரி எப்பொழுதும் உனக்கு பலத்தையே தருவான். அவனை வீழ்த்தும் எண்ணத்தை முதலில் உன் மனதில் விதைத்தாலே போதும், அவனுடனான போராட்டத்தில் உன் திறமைகள் இன்னும் மெருகேறும். வெற்றியாளனை வீழ்த்த எப்பொழுதும் ஒரு மனித கூட்டம் காத்து கொண்டேதான் இருக்கிறது. அதை முதலில் புரிந்துகொள். ஒரு வெற்றியாளனின் தோல்வி வேறொரு தோல்வியாளனின் வெற்றி. எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மமதியில் எதையும் தேடாமல் எதற்கும் தயாராகாமல் இருந்தால் நீ பெற்ற வெற்றி தரும் போதையில் நீ உன்னையே மறந்து போனால் உன் வாழ்க்கையில் நீ பெற்ற வெற்றி கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக உன் கையில் இருந்து பறிக்கப்படும். போரில் இருக்கும் சிப்பாயைப் போல, பத்தியாயிருக்கும் சிங்கத்தைப் போல, கரையை கடக்க துடிக்கும் அலையைப் போல எப்பொழுதும் உத்வேகத்தோடு வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள உழைத்து கொண்டே இரு. ஸ்டே ஹங்கிரி, ஸ்டே பிசி, உன்னோடு நான் இருப்பேன். இந்த வார்த்தைகளாக நமக்கு நாமே துணை.